Good morning students. Today we are going to see a problem in cylinder projection of solids when axis is parallel to VP and perpendicular to, that is inclined to HP. Okay. In that case we are going to see a problem in cylinder. Okay. In the previous class we discussed about the solids which is related to pyramid. Okay. So far we discussed about problems in prism and as well as in pyramid. Today's class we are going to see the problem in cylinder. Okay, this is the solid which obtained by revolution that we already discussed in our first unit. That is, in order to obtain a cone, you just rotate the right angle triangle for up to 360 degree. We obtain a cone. We already studied in the conical curves. Okay. Similarly, if this rectangle, if we take a rectangular plane and we just fix this plane as a axis, and if we rotate this rectangular plane for 360 degree, we obtain a cylinder. Okay. These are the solids which are obtained by revolution method. Okay, today we are going to see a problem in cylinder. A problem is a cylinder of base diameter 60 mm and axis 70 mm is resting on HP on one base point such that the axis is parallel to VP and inclined 45 degree to HP. Draw the projections. So let us start with the given data. Here our solid is cylinder. It's a circular base. Cylinder has two circular base. So to draw a circular, we are in need of diameter. Here 60 mm diameter is given. Okay. Then to draw the cylinder, our third dimension axis is needed. Here 70 mm axis height is given. Okay. As like previous problem, we have to predict the number of points that we are going to give in the problem. We divide the circle into 8 equal parts. There are 2 circles in the cylinder. So, 8 into 2 total, we have to give 16 points. You have to remember this. Okay. Then, resting condition is the solid is rest on HP. But instead of the whole base, here one base point. The solid is rest on HP on one base point. Okay. That is, in the circumference of a base, one point is rest on HP. Rest of the portions are floated in the air. Okay. Then axis condition. Axis is parallel to VP and inclined 45 degree to HP. Okay. Let's we start. So as like the previous problem, this inclination, we have to keep this inclination as perpendicular. Okay. For simple diagram, any inclination to HP, we have to make this inclination to perpendicular so that we can draw the simple position. So solid, that is axis of the solid is perpendicular to VP. This is our simple condition. So axis is perpendicular to HP means we can able to draw the true shape, that is the true shape circle in the top view. Okay. So let's we start with simple position. We draw the top view, a circle for given diameter of 60 mm. Okay. Then we divided this circle into 8 equal parts, that is 45 degree. Each division is 45 degree. Okay. Then we have to provide 16 points. So now I give the visible points at the top circles are named as numbers. And the bottom circle are named by alphabets. Okay. So 1, 2, 3, 4, 5, 6, 7 and 8. For the circle points and the base, lower base, A, B, C, D, E, F, G and H. When we view from front, we can able to view the one half of the circle. The one half mattum nammala paaka mudiyum. So 1, 2, 3, 4 and 5 can be able to visible. This 6, 7 and 8 are hidden. Okay. 8 is just behind
the number 2, 7 behind 3 and 6 just behind 4. Okay, so when we view from the front, we are able to view the rectangle. Okay, so the rectangle of height, the height 70 mm kuduthirukanga. Okay, so height 70 and this width will be this diameter of your circle. Okay, this will be 60, this will be 70. Okay, so when we view from this, one half of the portion is visible. So 1 dash 2 dash 3 dash 4 dash and 5 dash are visible. This 6 dash will be within the bracket of 4 dash, 5 dash will be within 3 dash, 8 dash will be within 2 dash. Likewise, here the base also, A dash, B dash, C dash, D dash, E dash are visible. F, G and H are hidden, which are put in the bracket. Okay, now in this simple case, whole base is rest on HP. Okay, but our case is only one base point is rest on HP. So just we take a point and make an inclination of 45 degree. Okay, so 45 degree put in the base on the 45 degree in the axis put 45 degree அதுக்கு பெர்பெண்டிகுலரா வரையணும். இதுக்கு உங்களுக்கு இன்னொரு வந்து சிம்பிள் இது சொல்கிறேன், சிம்பிளாக உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறதுக்கு. இந்த ஆங்கிள் சார், எனக்கு இந்த பாயிண்ட் வந்து இந்த டிஸ்டன்ஸ்லேருந்து கரெக்டாக எடுத்து மார்க் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, சிம்பிளி இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போது இந்த இதை பொறுத்த வரைக்கும் உன்னோட ஆக்சிஸ் அண்ட் பேஸ் இது ரெண்டு எப்படி இருக்கும், 90 degrees இருக்கும், சரியா? ஸோ அப்போது மொத்த ஆங்கிளில் இந்த இது வந்து 90 degrees. ஓகே, ஸோ இங்கே 90, இங்கே 90 இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, உன்னோட ஆக்சிஸ் வந்து 45 degrees இங்கே இன்க்ளைண்டாக இருக்குது அப்படின்னா, 90 degrees பேலன்ஸ் இந்த 45 போச்சுன்னா பேலன்ஸ் எவ்வளோ ஆங்கிள் இருக்குமோ அதுதான் இந்த பேஸ் இருக்கும், சரியா? தட் இஸ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இது வந்து 45 degrees இருக்குது அப்படின்னா 90 - 45 போட்டிங்க அப்படின்னா அகெயின் 45 இருக்கும். ஸோ அப்போது இந்த ஆக்சிஸில் இந்த ஆக்சிஸ் இது பேரலல். ஸோ அப்போ இது 45 degrees இருக்க போகும்போது இந்த பேஸ் உன்னோட ஆக்சிஸோட மேக் பண்ணக்கூடிய ஆங்கிளும் எவ்வளோ இருக்கும், 45 degrees இருக்கும். 90 - 45 இங்கே இருக்கும். இஃப் சப்போஸ் உன்னோட ஆக்சிஸ் வந்து 30 degrees இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஆக்சிஸ் 30 degrees இன்க்ளைண்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இது வந்து 30 degrees இன்க்ளைண்டாக வரையணும். இந்த 30 degrees இன்க்ளைண்டாக வரைய ஆக்சிஸ் போட்டுட்டு அதுலேருந்து இந்த பேஸோட பாயிண்ட்ஸை லொக்கேட் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, சிம்பிளாக என்ன செய்யலாம் அப்படின்னா 90 - 30 = 60 degrees. நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு பாயிண்ட்டை லொக்கேட் பண்ணி இங்கே 60 degrees எடுத்துடலாம். ஒரு பாயிண்ட் லொக்கேட் பண்ணி இங்கே 60 degrees எடுத்து, இந்த 60 degrees உன்னோட பேஸ் பாயிண்ட்ஸை நீ அப்படியே லொக்கேட் பண்ணி இதுக்கு பெர்பெண்டிகுலராக இந்த சாலிடை நீங்கள் போட்டுடலாம். ரெண்டும் ஒன்று தான், சரியா? ஸோ உங்களுக்கு இந்த ஆக்சிஸ் போடுறது கம்ஃபர்டபுளாக இருக்குது, நீங்கள் போட்டுருவீங்க அப்படின்னா இப்படி போடுங்க. சப்போஸ் இந்த பாயிண்ட் வந்து ஆக்சிஸ் லைன் போட்டு அதுலேருந்து இந்த ஆஃபும் கரெக்டாக வைக்கிறது எங்களுக்கு தெரியலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க மட்டும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணலாம், சரியா? இதில் யாருக்காச்சும் புரியலை அப்படின்னா டவுட் கேளு. ஓகே, ஸோ ரெக்கார்ட் ஃப்ரண்ட் வியூ நம்ம போட்டாச்சு. ஓகே, இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த சாலிட் இந்த டாப் இந்த ஃப்ரண்ட் வியூ அப்படியே ரெக்கார்ட் ஃப்ரண்ட் வியூ இங்கே டில்டட் 45 degrees போட்டாச்சு. ஓகே, சிலிண்டர் நல்லா நம்ம வச்சுக்கோங்க. சிலிண்டர் அண்ட் கோன் இந்த ரெண்டுக்கும் டெஃபினைட் எட்ஜஸ் கிடையாது. ஓகே, தெர் இஸ் நோ டெஃபினைட் எட்ஜஸ். தே ஹாவ் ஜெனரேட்டர்ஸ் ஒன்லி. வி மேனுவலி ஜெனரேட்டட் தி எட்ஜஸ். ஆல்ரெடி இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், சரியா? ஸோ இது இந்த எக்ஸ்ட்ரீம் இந்த இது எல்லாமே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஜெனரேட்டர்ஸ், நம்மளாக உருவாக்கப்பட்டது, அதுக்கு கர்வ்டு சர்ஃபேஸ் தான், அதுக்கு டெஃபினைட் எட்ஜஸ் கிடையாது. ஸோ டூரிங் ட்ரா ப்ரொஜெக்டிங் தி சிலிண்டர் அண்ட் கோன், சரியா, நீங்கள் இந்த இதில் வந்து இந்த அவுட்டர் பாக்ஸை மட்டும் ஹச் பென்சிலில் வரைஞ்சால் போதும். ஓகே, அவுட்டர் பாக்ஸை மட்டும் ஹச் பென்சிலில் வரைஞ்சால் போதும், உள்ளே உள்ளதை ஹச் பென்சிலில் போடணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, ஏன்னா அது தெரியாது, டெஃபினைட் எட்ஜஸ் கிடையாது, சரியா? ஸோ இப்போ நம்ம டாப் வியூ பார்க்க போகும்போது லெஃப்ட் எக்ஸ்ட்ரீம் எண்டு வந்து இந்த ஏ டேஷ், ரைட் எக்ஸ்ட்ரீம் எண்டு வந்து இந்த 5 dash. இந்த ரெண்டுக்கும் மேலே உள்ள எல்லா பாயிண்ட்டும் நமக்கு விசிபிள். அப்போ இந்த நம்பர்ஸில் கொடுத்துருக்கூடிய இந்த சர்க்கிள் நமக்கு ஃபுல்லாக தெரியும். அதனால் நான் இதை என்ன செஞ்சிட்டேன், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சர்க்கிள் போட்டாச்சு. இப்போ இங்கே பார்க்க போகும்போது ஏ மட்டும் தான் நமக்கு விசிபிள், ஏயோட கனெக்ட் ஆகக்கூடிய. இப்போ இதுதான் ஏ,
1 சரியா ஏயோட கனெக்ட் ஆகக்கூடிய இந்த ஒரு ஹாஃப் ஃபஸ்ட்டு ஹாஃப் மட்டும் நமக்கு என்ன தனியும் விசிபிளாக இருக்கும். இந்த ரெஸ்ட்டாக இருக்கிற இ இந்த இ பாயிண்ட் ஈயோட கனெக்ட் ஆகக்கூடிய இந்த ஹாஃப் போர்ஷன் நமக்கு தெரியாது. ஸோ இந்த ஹாஃப் போர்ஷனை நம்ம டேஷ் லைன்ஸ் ஹிடன் லைன்ஸ் யூஸ் பண்ணுறோம். இந்த ஹாஃப் மட்டும் என்ன செய்கிறோம் கண்டினியூஸ் லைன் போடுறோம். தென் இங்கே மேலே யூஸ் பண்ண மாதிரி ஜெனரேட்டர்ஸ் மட்டும் நம்ம ஹச் பென்சிலில் போட்டால் போதும், உள்ளே உள்ளது போட தேவையில்லை. அதே மாதிரி நான் என்ன செய்கிறேன் இந்த எக்ஸ்ட்ரீம் எண்டு இந்த ரெண்டு எண்டுக்கு மட்டும் ஹச் பென்சிலில் கனெக்ட் பண்ணி விட்டால் போதும். நீங்கள் என்ன செய்ய தேவையில்லை, உள்ளே உள்ளது எதுவுமே நீ போட தேவையில்லை. ஓகேவா, இவ்வளோதான் ப்ரொஜெக்ஷன் ஆஃப் சிலிண்டர்ஸ்.